I got broads in Atlanta, just to be in the family, credit cards and the scammers, getting no licks in the band. உலகை சிறியது என நிரூபித்த தொழில்நுட்பங்களில் விமானங்கள் முக்கிய இடத்தினை வகிக்கிறது. இந்த விமானங்களில் மிகவும் பெரிய பயணிகள் விமானங்களை பற்றிய தரவரிசை பட்டியல். போயிங் 777-300 இது அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் பயணிகள் விமானம். 550 இருக்கைகளை கொண்ட ஒரு விமானம் ஆகும். இந்த விமானம் 6013 நாட்டிக்கல் மைல்கள், அதாவது 11135 கிலோமீட்டர்கள் பயணம் செய்ய வல்லது. இவற்றில் 2 ரோல்ஸ் ராய்ஸ் RR892 இன்ஜின்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இதன் அதிவேகம் 587 மைல்கள் பெர் ஹவர்ஸ். இது 43100 அடிகள் உயரம் வரை பறக்க வல்லவை. இந்த விமானங்கள் அரப் எமிரேட்ஸ், யுனைடெட் ஏர்லைன்ஸ், ஏர் பிரான்ஸ் ஆகிய நிறுவனங்களுக்கு 60 விமானங்கள் $279 மில்லியன் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. போயிங் 747-400 அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட பயணிகள் விமானம். 624 இருக்கைகளை கொண்டது. 7260 நாட்டிக்கல் மைல்கள், அதாவது 13446 கிலோமீட்டர்கள் தூரம் வரை பயணிக்க வல்லது. இதில் ஜெனரல் இன்ஜின் CF6 இன்ஜின்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இதன் அதிகபட்ச வேகம் 565.47 மைல்ஸ் பெர் ஹவர்ஸ். இது 45000 அடி வரை பறக்கும் திறன் கொண்டது. இது ஒரு விமானத்தின் விலை $228 மில்லியன் என்ற கணக்கில் பிரிட்டிஷ் ஏர்வைஸ், சைனா ஏர்லைன்ஸ், அல்டாஸ் ஏர்லைன்ஸ் ஆகிய நிறுவனங்களுக்கு 1358 விமானங்கள் விற்கப்பட்டுள்ளன. போயிங் 7478 அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட பயணிகள் விமானம். 700 இருக்கைகளை கொண்டது. 8000 நாட்டிக்கல் மைல்ஸ், அதாவது 14816 கிலோமீட்டர்கள் பயணிக்க வல்லது. 4 இன்ஜின்கள் 2B67களை கொண்டது. இதன் உந்து சக்தி 66500. இதன் அதிவேகம் 649 மைல்ஸ் பெர் ஹவர்ஸ். 43000 அடி வரை பறக்கும் திறன் கொண்டவை. இதில் 5 விமானங்கள் மற்றும் 3501 மில்லியன் கொரியன் ஏர், லுப்தான்சா, கால் பசிபிக் ஆகிய நிறுவனங்களுக்கு விற்கப்பட்டுள்ளன. ஏர்பஸ் A380-800 853 இருக்கைகளை கொண்ட இந்த சொகுசு விமானம் பிரான்சில் தயாரிக்கப்பட்டது. இது 8208 மைல்கள், அதாவது 15200 கிலோமீட்டர்கள் பயணம் செய்ய வல்லது. இதில் 4 ரோல்ஸ் ராய்ஸ் பிராண்ட் 970B இன்ஜின்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இதன் உந்து சக்தி 70000 lpf ஆகும். இதன் அதிவேகம் 676 மைல்கள் பெர் ஹவர்ஸ். 43000 அடி வரை பறக்கும் திறன் கொண்டவை. இந்த ஏர்பஸ்ஸின் விலை $318 மில்லியன் ஆகும். எமிரேட்ஸ், சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ், லுப்தான்சா ஆகிய நிறுவனங்களுக்கு 192 விமானங்கள் விற்கப்பட்டுள்ளன.
Airbus A380-900. இந்த விமானத்திற்கும் Airbus A380-800 விமானத்திற்கும் வித்தியாசங்கள் அதிக அளவில் இல்லை என்றாலும் 900 இருக்கைகளையும் இதன் சொகுசுத்தன்மைக்காகவும் முதலிடத்தை பிடிக்கிறது. இதன் வேகம் 676 மைல்கள் பெர் ஹவர்ஸ், 43,000 அடிகள் பறக்க வல்லது. இதன் சொகுசுத்தன்மைக்காகவும் இதன் வேகத்திற்காகவும் முதலிடத்தை வகிக்கிறது. இந்த விமானத்தின் விலை $337.5 மில்லியன். இது எமிரேட்ஸ், சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் ஆகிய நிறுவனங்களுக்கு 5 விமானங்கள் விற்கப்பட்டுள்ளன.